ஹாய், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நல்ல பழக்க வழக்கங்கள், குட் ஹேபிட்ஸ் இன் டெய்லி லைஃப், ரொட்டீன் லைஃப்பில். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு நம்ம தூங்க போகிற வரைக்கும் நல்ல பழக்க வழக்கங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. சோம்பேறித்தனப்படாமல் ஃபாலோ பண்ணுறதுக்கு இன்றைக்கி உங்களோட நான் அதை ஷேர் பண்ண போகிறேன். காலையில் எழுந்திரிச்சோடனே முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், பெட்ஷீட்டில் விளக்கிட்டு எந்திரிக்கிறது தான். ஸோ பெட்ஷீட்டை ப்ராப்பராக மடித்து அந்த இடத்துலே வச்சுடுங்க. தயவு செஞ்சு நாளை சுறுசுறுப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே உங்கள் பெட்ஷீட்டை மடித்து வைக்கிறது தான். ஸோ ப்ராப்பராக பெட்ஷீட்டை மடித்து அந்த இடத்துல வச்சுருங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது சொல்லவே வேணாம், நீங்கள் ப்ரஷ் பண்ண தான் போக போகிறீங்க. ஸோ நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு வெளியே வாங்க. ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நீங்கள் உட்கார போகிறது காஃபி குடிக்கிறதுக்கு அல்லது டீ சாப்பிட்றதுக்கு, இல்லைனா ஏதாவது ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு சுகர் அவாய்ட் பண்ணலாமே. ஸோ சுகர் அவாய்ட் பண்ணிட்டு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி சாப்பிடலாம். க்ரீன் டீ குடிக்கிற ஹேபிட் இருக்கவங்க க்ரீன் டீ சாப்பிடலாம். சுக்குமல்லி குடிக்கிற ஹேபிட் இருக்கவங்க சுக்குமல்லி சாப்பிடலாம். ஸோ காலையில் ஒரு ஹாட் ட்ரிங்க்கோடு உங்கள் நாளை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி குளிக்க தான் போகிறோம். ஸோ குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் தலையை துவட்டுற பழக்கமே ப்ராப்பராக கிடையாதுங்க. ஈரத்தலையோடு இருக்கிறதுனால என்ன ஆகுது, ஜலதோஷம் பிடிக்குது, தலைவலி வருது, ஃபீவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு ப்ராப்பராக டவல் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஹேரை துடைக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஈரத்தோட தலையை தயவு செஞ்சு விடாதீங்க. உங்கள் ஈர டவலில் எங்கே போட்டிருக்கீங்க அப்படியே கீழே போடுற பழக்கம், அல்லது டேபிளில் தூக்கி வீசுகிற பழக்கம், அல்லது கட்டில் மேலே போடுற ஒரு கெட்ட பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. அதில் அப்படி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகும், ஸ்மெல்லும் அடிக்கும். ஸோ ப்ராப்பராக டவலை நல்லா விரித்து காயக்கூடிய ஒரு இடத்துல நல்லா விரித்து ட்ரை பண்ணுறதுக்கு போடுங்க. அழுக்கு துணியெல்லாம் எங்கெங்கே போடுறீங்க அப்படி சுருட்டி பாத்ரூம் வாசல்லேவா, தயவு செஞ்சு அந்த பழக்கத்தையும் நிப்பாட்டுங்க. ப்ராப்பராக கொண்டு போய் ஒன்று லாண்ட்ரி பாஸ்கெட்லேயோ அல்லது அம்மா கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது ஒரு டப்போ ஒரு பேஸ்கெட்டோ எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. உங்கள் அழுக்கு துணியை நீங்களே கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுருங்க. அது அவங்களுக்கும் ஈஸி தானேங்க. காலையில் எழுந்திரிச்சு தேடிட்டு இருக்க வேண்டாம். அல்லது அழுக்கு துணி ஒரு ஓரமாக செய்கிறதுனால கொசுக்கள் போய் அங்கே தான் அடையும், அல்லது பூச்சி அங்கே தான் போய் ஸ்ட்ரெயின் ஆகும். தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை ஸ்டாப் பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட உட்காடுறீங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட உட்காரும் போது மொபைல் நோண்டுறதோ டிவி பார்க்கறது தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்கள். ப்ராப்பராக கான்சன்ட்ரேட்டாக உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ருங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி மறக்காமல் கையை கழுவுங்க. ஏன்னா கையில் கண்டிப்பாக ஜெர்ம்ஸ் இருக்கும். குளிச்சதுக்கப்புறம் எங்கேயாவது போய் நடந்து ஏதாவது புக்ஸ் எடுத்துருக்கலாம், இல்லை கிச்சனுக்குள்ளே நீங்கள் போயிருக்கலாம், எதையாவது தொட்டுருக்கலாம், கையில் கண்டிப்பாக அழுக்காக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு கையை கழுவிட்டு சாப்பிட உட்காருங்க உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றவங்க சூ பண்ணி பொறுமையாக நல்லா உங்கள் சாப்பாடை சாப்பிடுங்க. காலையில் தண்ணியும் ஒரு 1/2 அன் ஹவர், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்காதீங்க, கொஞ்சம் டைம் எடுத்து தண்ணி குடிங்க. சிங்கில் கொண்டு போய் உங்கள் சாப்பிட்ட தட்டை போடுறீங்களா அல்லது குடித்த காஃபி டம்ளரை போடுறீங்களா, தயவு செஞ்சு அந்த பழக்கத்தையும் கொண்டு வாங்க. அது ஒரு நல்ல பழக்கம். சாப்பிட்ட தட்டில் மீதம் இருந்ததுன்னா அது குப்பை தட்டியில் டூவியாக தட்டிட்டு அதுக்கப்புறம் சிங்கில் போடுற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஸோ இதெல்லாம் காலையில் நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள். அடுத்தது, வெளியே கிளம்பி போகிற பழக்கம் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டிக்கி நோட்ஸோ அல்லது ஒரு பேப்பர்லேயோ ஒரு துண்டு பேப்பர்லேயோ எங்கே போகிறீங்க, என்ன வாங்க போகிறீங்க, ஒரு க்ராசரி போகிறீங்களா அங்கே என்ன வாங்க போகிறீங்க, சூப்பர் மார்க்கெட் போகிறீங்களா, போஸ்ட் ஆஃபீஸ் போகிறீங்களா, பேங்க் போகிறீங்களா, என்ன வேலைக்காக வெளியே போகிறீங்கிறத எழுதி வைக்கிறதும் நல்லது தானே. நம்ம ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். வெளியே கிளம்பி போகும்போது சாவி எடுத்துக்கிட்டிங்களா, உங்களோட பர்ஸ் எடுத்துக்கிட்டிங்களா, மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டிங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு வெளியே கிளம்புங்க. வீட்டில் ஃபேன் லைட்ஸ்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்களான்னு கூட செக் பண்ணிக்கோங்க. கேஸ் ரெகுலேட்டரை பூட்டிட்டிங்களாங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. வெளியே கிளம்பி போகிறீங்களே உங்கள் வாலெட்டில் காசு இருக்கா? நிறைய பேர் இப்போ காசே கொண்டு போகிறது இல்லைங்க. எல்லோரும் இ-காமர்ஸ், அதாவது லைக் அமேசான், ஃபோன்பே, ஜிபே இதெல்லாம் இருக்குல்ல, எலக்ட்ரானிக் பேமெண்ட் பண்ணிக்கலாம்னு லெத்தாஜிக்காக இருக்காங்க. தயவு செஞ்சு சோம்பல் படாதீங்க. பாக்கெட்டில் எப்போவுமே அவசரத்துக்கு ஒரு 500-1000 ரூபாய் எப்பயும் வச்சுருக்கோங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் பேமெண்ட் ஃபெயில்டுன்னு வரும்போது எவ்வளோ எரிச்சப்படுறோம் அந்த இடத்துல. அதை தவிர்க்கிறதுக்காக கையில் கொஞ்சம் காசு வச்சுக்கிறது எப்பவும் நல்லது தான். லஞ்சை பற்றி பேச போகிறேன். லஞ்ச் சாப்பிட உட்காடுறீங்க, டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்தோ திருப்பி உட்காராதீங்க. நல்ல விஷயங்கள் பார்க்குறது, நல்ல விஷயங்கள் கேட்குறது, அந்த மாதிரி எதாவது பண்ணிட்டு சாப்பிட்றதுனால நம்ம நல்ல தாட்ஸ் நம்ம மனசுக்குள்ளே ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நாளும் நமக்கு நல்லா இருக்கும். ஸோ லஞ்ச் சாப்பிடும்போது முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மொபைல் டிவி பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். குட். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தூங்குற பழக்கம் இருக்கா, உடனே நிப்பாட்டிடுங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், சாப்பிட்ட உடனே படுத்திங்கன்னா கண்டிப்பாக தொப்பை போடுறோம். ஸோ தொப்பை போடுற ஸ்டாப் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு சாப்பிட்ட உடனே தூங்காதீங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலான்னு தானே கேட்குறீங்க. மியூசிக் கேட்கலாம், இல்லை பிடிச்சவங்க கூட பேசலாம், புக்ஸ் ரீட் பண்ணலாம். அழகாக உங்களுக்கு அதுக்கு டைம் இருக்குது இல்லையா. ஸோ சாப்பிட்டு முடிச்சோடனே லஞ்சுக்கு அப்புறம் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள்.
சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டேங்க. நிறைய பேர் சிங்கில் போய் கை கழுவிட்டு உடனே என்ன பண்ணுறீங்க, கை எப்படி உதறதோ அல்லது ட்ரெஸ்ஸில் இப்படி துடைக்கிறதோ அல்லது உடனே பாக்கெட்ஸ்குள்ளே கை விடுறது. நானே நிறைய பேர் அப்படி பண்ணுறத பார்த்துருக்கேன். எவ்வளோ தர்ம சங்கடமாக இருக்கும் மற்றவங்களுக்கு. தயவு செஞ்சு உங்களோட சிங்க் பக்கத்தில் ஒரு டவல் வச்சுக்கோங்க, அல்லது கர்ச்சிஃப் யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்கவங்க கர்ச்சிஃபில் கை துடைங்க. பேக்கில் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கவங்க டிஷ்யூஸ் எடுத்து டிஷ்யூ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல பழக்கமாக கடைப்பிடிச்சிக்கோங்க. ஃபைன். மத்தியானம் தூங்காதீங்கன்னு சொல்லியிருந்தேன். ஈவினிங் ஆன உடனே கண்டிப்பாக எல்லாருக்கும் காஃபி குடிக்கிற பழக்கமோ அல்லது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற பழக்கமாக இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பழங்கள் சாப்பிட்லாம், அந்த டைம் வாக்கிங் போகலாம், மியூசிக் கேட்கலாம். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை ஈவினிங் ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம நைட் டின்னர் ஒரு 8 o'clock முன்னாடி சாப்பிட்றலாமா? அதுதாங்க நல்ல பழக்கம். முடிஞ்ச அளவுக்கு டின்னர் சீக்கிரம் சாப்பிடணும், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட் சாப்பிடணும். நைட் பரோட்டா சாப்பிட்றத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நைட் ஆனாலே பரோட்டா கடைக்கு போகணுங்கிற ஆசை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மத்தியானம் பரோட்டா சாப்பிட்லாமே. பரோட்டா சாப்பிட்டாலும் ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் குடிச்சுங்க, சீக்கிரம் செரிமானம் ஆகும். ஹாட் வாட்டர் மத்தியானம் மட்டும் இல்லைங்க, இடையிடையில் நீங்கள் எப்போ வேணாலும் ஹாட் வாட்டர் குடிக்கிற பழக்கம் எப்போவுமே நல்லதாக, செரிமானத்துக்கு ரொம்ப ஈஸி அது. நைட் டின்னர் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபைன், தூங்க தான் போகிறோம். தூங்க போகிற நேரம் வீட்டில் இருக்கிற லைட்ஸ் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோமா, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோமா, கேஸ் ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிட்டோமா, டோரை பூட்டிட்டோமாங்கிற ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு பெட்டை ஹிட் பண்ணுறீங்க. தூங்க போகிற நேரத்தில் மனசில் எப்போவுமே நிம்மதியான சந்தோஷமான எண்ணங்களோட தூங்க போகணும். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். யார் கூடயாவது மனக்கசப்போ இல்லை ஏதாவது ஒரு சின்ன சண்டையோ ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் மனசு விட்டு பேசாமல் அதை பேசி சால்வ் பண்ணிடுங்க. அதுதான் நல்லது. தூங்க போகிற நேரத்தில் நல்ல எண்ணங்களோட தூங்கணும், பீஸ் ஆஃப் மைண்டோட தூங்கணும். சந்தோஷமாக தூங்கினாதான் நமக்கு நல்ல தூக்கமும் வரும், நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்துக்கு போவோம், மறுநாள் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்போம். ஸோ தூங்க போகிற நேரம் முடிஞ்ச அளவுக்கு நல்ல எண்ணங்களோட தூங்க போங்க. மொபைல் ஃபோன் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே டிவியோ மொபைல் ஃபோனோ பார்க்குறத நிப்பாட்டிருங்க. கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப கெடுதி. ஸோ அதை ஸ்டாப் பண்ணுங்கள். மொபைல் ஃபோனை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தள்ளி வைங்க. நீங்கள் தூங்குகிற ரூம்லேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. ஏன்னா நைட் தான் அதோட வைப்ரேஷன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை ஆஃப் பண்ணாமல் சைலண்ட்டும் போடாமல் ஆனில் வச்சுருங்க. ஏதாவது எமர்ஜென்சி கால் வந்தால் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நமக்கு தெரியும். குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது குழந்தைங்க அப்சர்வ் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் அவங்களும் அதை ஃபாலோ பண்ண போகிறாங்க. உங்கள் மூலியமாக தான் உங்கள் குழந்தைங்களும் ஸ்மார்ட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ இந்த நல்ல விஷயங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கும் ரீச் ஆகிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஃபைன். ரிமோட் யூஸ் பண்ணுற பழக்கத்தை நிறைய பேர் இருக்குது. ஏசியோ டிவியோ நம்ம யூஸ் பண்ணுறோம். ரிமோட் ஆஃப் பண்ணும்போது ப்ராப்பராக அது ரிமோட்டில் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெயின் பவரை கொண்டு போய் ஆஃப் பண்ணுற பழக்கத்தை கொண்டு வாங்க. இதுவும் ஒரு நல்ல பழக்கம் தான். நைட் தூங்குற நேரம் குழந்தைங்களுக்கு ப்ரேயர் சொல்லி கொடுக்கலாம் அல்லது ஸ்லோகன் சொல்லி கொடுக்கலாம். அன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்களை அவங்களோட டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷம் குழந்தைங்களோட மனசு விட்டு பேசி பாருங்கள். அவ்வளோ சந்தோஷமாக எல்லோரும் தூங்குறதுக்கான வாய்ப்பு அதில் தான் இருக்குது. ஸோ ஏர்லி டு பெட் ஏர்லி டு ரைஸ். சீக்கிரமாக தூங்க போங்க, காலைல சீக்கிரமாக எழுந்திரிங்க. சீக்கிரமாக சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிட்டு சூரியனை பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைய பாடி கிடைக்கும். இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். என்னடா சொல்கிறேன்னா சோம்பல் படாமல் நீங்கள் செய்யணுங்கிறதுக்காக தாங்க சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணி உங்களை பார்த்து நிறைய பேர் இந்த நல்ல விஷயங்களை பண்ணணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் இங்கே சொல்கிறேன். ஸோ இன்னும் வரப்போகிற வீடியோஸில் நிறைய உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வாட்டர்ஃபால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.